Hi, this is friend camera from Akka Nagokul. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா நம்ம மைண்ட்ல ஒரு சில விஷயத்து மேல ஒரு சில கேள்விகள்லாம் வந்திருக்கும். என்ன அப்படின்னா இது ஏன் இப்படி இருக்கு அண்ட் தென் இது ஏன் இப்படி பண்ணுது அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி கேள்விகள்லாம் நமக்கு வந்து வரும்போது நம்மளோட பக்கத்துல இருக்கவங்க இதனாலதான் வந்து இப்படி நடக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு தத்துவம் வந்து சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க. நாமளும் அதை கேட்டுட்டு ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். அப்படி என்னடா அது ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட வீட்டில் நம்ம ஏதாவது வந்து பேசும்போது முக்கியமான விஷயம் ஏதோ பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து பேசும்போது அது நம்ம பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம காதுல வந்து ஒரு சவுண்ட் வந்து விழும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சவுண்ட் விழுந்ததுக்கு அப்புறம் நம்மளோட பக்கத்துல இருக்கவங்க இது வந்து ரொம்பவே நல்லா சொல்லணும்டா, நீ சொல்றது வந்து நிஜம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நாமளும் வந்து அப்படியே அப்படின்னு வந்து சொல்லிடுவோம். அது என்ன அந்த சவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஏதாவது வந்து சொல்லுவோம், நான் வந்து ரொம்ப நல்லவன், நான் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவேன் எல்லாத்துக்கும் அப்படின்னு வந்து சும்மா சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம்ல கரெக்டா நம்ம பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பல்லி வந்து சவுண்ட் போடும் அப்படின்னு சொல்லிட்டு. அது கேட்ட உடனே ஓ நான் சொல்றது உண்மைதான் பாத்தில்ல அப்படின்னு கூட நம்மளே வந்து சில நேரத்துல வந்து ஆர்கியூலாம் பண்ணுவோம்ல. சோ இந்த விஷயம் ஏன் இப்படி இருக்கு, அதாவது பல்லி ஏன் வந்து இப்படி கத்துது, அதுவும் இந்த டைமிங் பார்த்து ஏன் கத்துது, அண்ட் தென் இது கத்துறது எப்படி நல்ல விஷயம் அப்படின்னு ஆச்சு அப்படின்றதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். அப்கோர்ஸ் நான் இது ஏன் அப்படின்றத வந்து சொல்றேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த பல்லிகளை பத்தி சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து நான் சொல்றேன், அதை வந்து கேளுங்க. டேய், எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பல்லி அப்படின்ற பேரை கேட்டாவே வந்து எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கும். அப்படிலாம் இருக்கும்போது நீ எப்படா அதை வேற இன்ட்ரெஸ்டிங்கா வேற இருக்கும் அப்படின்னு வேற சொல்ற, எனக்கு எப்படா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்குற ஆளா இருந்தீங்க அப்படின்னா, அப்படி கேட்குற ஆளா நீங்க இருந்தாலும் கூட இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் தென் அந்த விஷயங்கள்லாம் வந்து நல்லாவும் இருக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ நான் இப்போ வீடியோக்குள்ள போறேன். என்ன அப்படின்னா, இந்த பல்லிகள் இருக்குல்ல, இந்த பல்லிகள் அதாவது லிசார்ட்ஸ். ஸோ இந்த லிசார்ட்ஸ் வந்து உலகத்துல எத்தனை வகை இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, எத்தனை வகையான பல்லிகள் வந்து இந்த உலகத்துல வந்து இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா 4675 வகையான பல்லிகள் வந்து இந்த உலகத்துல வந்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ 4675 ஸ்பீசிஸ் வந்து இந்த உலகத்துல வந்து பல்லிகளுக்குன்னே வந்து இருக்கு. ஸோ இப்படி 4675 ஸ்பீசிஸ்ல வெவ்வேறு வகையான சைசஸ்ல வந்து இருக்கு. ரொம்ப பெரிய பல்லியும் இருக்கு, ரொம்ப குட்டியான பல்லியும் இருக்கு. ரொம்ப பெரிய பல்லி எது அப்படின்னு பார்த்தோம்னா கொமோடோ டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு பல்லி தான் வந்து இருக்கிறதுல ரொம்ப மிகப்பெரிய பல்லி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது எவ்வளவு சைஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 10 மீட்டருக்கு மேல 10 மீட்டருக்கும் மேலையும் வளரக்கூடிய அளவுக்கு வந்து இதுக்கு வந்து எபிலிட்டி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரொம்ப குட்டியான பல்லி எது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட வீட்டுல வந்து இருக்குல்ல, நம்மளோட வீட்டுல வந்து செவுத்துல நம்ம பேசும்போதெல்லாம் வந்து சவுண்ட் எல்லாம் வந்து கொடுக்கும்ல. ஸோ இந்த வகையான பல்லி தான் வந்து ரொம்பவே சின்ன பல்லி அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த வகையான பல்லிகளுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜீகோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஜீகோ வகையான பல்லிகள் தான் வந்து ரொம்பவே சின்ன வகையான பல்லிகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து 2 சென்டிமீட்டர் அந்த மாதிரி சைசஸ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து குட்டியான பல்லி அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பல்லிகள் வந்து இத்தனை ஸ்பீசிஸ் இருக்குல்ல, இந்த உலகத்தை வந்து பிரிச்சோம் அப்படின்னா முதல்ல 7 கண்டங்களா வந்து பிரிப்போம் கரெக்டா. ஒன்னு ஏசியா, யூரோப்பு, நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, இப்படி ஆப்பிரிக்கா, இப்படி சொல்லிட்டு 7 கண்டமா வந்து பிரிப்போம் இல்லையா. இந்த 7 கண்டத்துல 6 கண்டத்துல இந்த பல்லிகள் வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்துல ஒரே ஒரு கண்டத்தை தவிர மீதி இருக்க 6 கண்டமும் வந்து பல்லிகளால் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. சோ அந்த ஒரு கண்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அண்டார்டிகா. அண்டார்டிகால மட்டும் எந்த விதமான பல்லிகளுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, ஓகே. இந்த ஜீகோ வகையான பல்லிகள் இருக்குல்ல, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பல்லிகள், அதாவது குட்டியா சைஸ்ல இந்த மாதிரி வகைகள், அதாவது இதுக்கு சிமிலரா இருக்கிற வகையான பல்லிகள் வந்து எத்தனை வகைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 4675 ஒட்டு மொத்தமா இருக்கு. இதுல ஜீகோ வகை மட்டுமே வந்து 1100 ஸ்பீசிஸ்க்கும் மேல வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இந்த பல்லிகள் வந்து எல்லா ரீஜன்லயும் வந்து வளருது. வீட்டுல இருக்க பல்லிகளும் இருக்கு, காட்டுல இருக்கிற பல்லிகளும் இருக்கு, அந்த மாதிரி புல்வெளிகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட வகையான பல்லிகள் வந்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் தென் இந்த பல்லிகளை வந்து வகைப்படுத்துறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயமும் வந்து இருக்கு. அந்த இன்னொரு முக்கியமான
விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சைஸ் வந்து ஃபர்ஸ்ட் பிரிச்சு வச்சிட்டோம்ல. சைஸ் வந்து இப்படி பெரிய சைஸ் சின்ன சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்ல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கால்களை வச்சு இந்த பல்லிகளை வந்து 3 வகையா வந்து பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ஃபர்ஸ்ட் வகையான பல்லிகளுக்கு வந்து 4 கால் வந்து இருக்கும். இன்னொரு வகையான பல்லிகளுக்கு வந்து 2 கால்கள் இருக்கும். இன்னொரு வகையும் ஒரு பல்லி இருக்கு. அந்த மாதிரி வகையை சேர்ந்த பல்லிகளுக்கு வந்து கால்களே இருக்காது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வகை 4 கால்கள் வந்து வச்சிருக்கிறது நம்ம வீட்டில் இந்த ஜீகோ வகை இருக்குல்ல. ஸோ இந்த ஜீகோ வகைகள் மாதிரி இருக்கிற பல்லிகள் எல்லாத்துக்குமே வந்து 4 கால்கள் வந்து இருக்கும். ஸோ மேக்சிமம் இந்த கொமோடோ டிராகனுக்கும் வந்து 4 கால்கள் வந்து இருக்கும். இன்னும் சில வகையான பல்லிகளுக்கு வந்து 2 கால்கள் தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அண்ட் தென் இன்னும் சில வகைகளுக்குலாம் வந்து காலே இருக்காது. காலே இல்லாம எப்படிடா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பாம்பு எப்படி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து வளைஞ்சு நெளிஞ்சு ஊர்ந்து வந்து செல்லுதோ, அதே மாதிரி இந்த வகையான கால் இல்லாத பல்லிகளுமே வந்து ஊர்ந்து தான் வந்து செல்லும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த வகையான கால் இல்லாத பல்லிகள் வந்து நடக்கிறதுக்கு, அதாவது ஒரு இடத்துல இருந்து போக்குவரத்து பண்றதுக்கு மட்டும் இல்ல, அந்த வகையான பல்லிகள் வந்து பார்க்கறதுக்குமே வந்து பாம்பு மாதிரியே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட பாம்பு மாதிரியே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, ஓகே. இந்த வகையான இப்போ இவ்வளவு வகையான பல்லிகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்ல. ஸோ இந்த எல்லா வகையான பல்லிகளுமே வந்து மேக்சிமம் அது ஸ்மெல் பண்றதுக்கு வந்து நாக்க வந்து முக்கியமான ஒரு விஷயமா வந்து யூஸ் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அண்ட் தென் பல்லிகளுக்கு வந்து காது அப்படின்றது வந்து தனியா வந்து எதுவும் வந்து கிடையாது. பட் ஆனா அதோட தோல் இருக்குல்ல, அந்த தோல் பரப்புக்கு கொஞ்சம் அடியிலேயே வந்து இந்த ஏர் ட்ரம் அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் வந்து வெளியில இருந்து சத்தத்தை வந்து உள்வாங்கிக்கிறதுக்கு தேவையான அந்த ஏர் ட்ரம்ஸ்லாம் வந்து தோலுக்கு அடிப்பகுதியிலே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அண்ட் தென் இந்த பல்லிகளுக்கு வந்து ரொம்பவே கண்ணு தெரியும், ரொம்ப இருட்டுல கூட நல்லாவே கண்ணு தெரியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து இந்த நைட் விஷன் கேமராலாம் நம்ம யூஸ் பண்ணி வந்து பார்ப்போம்ல, கிரீனு இந்த மாதிரி கலர்லாம் வந்து தெரியும்ல. ஸோ அந்த மாதிரி நைட் விஷனாவும் வந்து இதுக்கு வந்து மோடும் வந்து சேஞ்ச் பண்ற மாதிரிலாம் வந்து கண்ணு தெரியும், அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அண்ட் தென் இதோட அந்த ஊர்ந்து இப்போ செவுத்துல வந்து போனோம் அப்படின்னா ரொம்ப அதிகமான கிரிப் வேணும்ல. ஸோ அந்த அளவுக்கு அதிகமான கிரிப் வந்து இதோட கால்கள்ல வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அந்த கால்கள்ல வந்து ஏதோ பசை மாதிரி ஒட்டுறது, இந்த சிலந்தி நம்ம ஸ்பைடர்மேன் படம் பார்க்குற மாதிரி சில பசை மாதிரி ஒட்டுறது அப்படின்லாம் எதுவுமே வந்து கிடையாது. ரொம்பவே வந்து சாஃப்டா தான் இருக்கும். பட் அதுல சில கூர்வான முனைகள்லாம் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும். ஸோ அது வந்து ஈஸியா வந்து ஒரு இடத்துல வந்து பிடிச்சிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இது எல்லா வகையான சர்ஃபேஸ்லயுமே வந்து இந்த பல்லியோட கால் வந்து பதிஞ்சிச்சு அப்படின்னா அது அந்த பல்லியை தாங்கி பிடிக்கிற அளவுக்கும் அதை விடவும் மேலான கிரிப் வந்து அதுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து ஒரே ஒரு சர்ஃபேஸ்ல மட்டும் இந்த பல்லியினால நிக்க முடியாது, அதுக்கு வந்து இந்த கிரிப் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்றாங்க. டெஃப்லான் சர்ஃபேஸ்ல மட்டும் இந்த கிரிப் வந்து கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, அடுத்த ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பல்லி அப்படின்னு சொன்னாவே வந்து நமக்கு மைண்ட்ல சத்தம் அப்படின்ற விஷயத்தை தவிர இன்னொரு விஷயமும் வந்து ஞாபகம் வரும். என்ன அப்படின்னா, அந்த வால் இருக்குல்ல, பல்லியோட வால் வந்து அது வந்து துண்டிச்சு போயிடும். நம்ம சில சமயத்துல வந்து பார்த்திருப்போம், பல்லியோட வால் மட்டும் தனியா தரையில கிடக்கிற விஷயம்லாம் வந்து பார்த்திருப்போம். சில பல்லிகள் வந்து வாலே இல்லாம சுத்துறதெல்லாம் வந்து செவுத்துல வந்து சுத்துறது வந்து பார்த்திருப்போம். ஸோ இது எப்படி இந்த பல்லினால மட்டும் முடியுது, வால் வந்து ஈஸியா வந்து கட் ஆயிருது, இதுக்கப்புறமேட்டு எப்படி வந்து இது வந்து ஈஸியா வந்து முளையுமா அப்படின்ற கேள்விகள்லாம் வந்து இருக்கும். அதுக்கு ரீசன் இதோட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பல்லிகளுக்கு வந்து ஈஸியா வாழை கட் பண்ணிக்கிற எபிலிட்டி வந்து இருக்கு. அப்படியே வாழை கட் பண்ணிக்கிட்டாலும் அது வந்து ஈஸியாவும் வளர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ எதனால இந்த வாழை வந்து கட் பண்ணுது அப்படின்னா, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தன்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக. ஒரு பல்லிக்கு இன்னொரு விலங்குனால பிரச்சனை வரும்போது, இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு பல்லியை வந்து இன்னொரு பல்லி வந்து வாழை வந்து பிடிச்சிக்கிட்டு அதை வந்து லாக் பண்ணிச்சு அப்படின்னாவோ, அந்த இன்னொரு பல்லி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தன்னோட வாழை பிரேக் பண்ணிட்டு இந்த பல்லினால ஈஸியா வந்து எஸ்கேப் ஆக முடியும். ஸோ அதர் அனிமல்ஸ்ல இருந்து தன்னை வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இந்த பல்லி வந்து இந்த வாழை வந்து கட் பண்ணும். பட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பல்லிகளுக்கு வந்து வாழை கட் பண்ணிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே பிடிக்காத ஒரு விஷயம். என்னதான் அது வந்து சீக்கிரமா வளர்ந்தாலுமே அது வந்து வாழை கட் பண்ணிக்கிறது அப்படின்றது வந்து ரொம்பவே பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பல்லிகளுக்கு வால் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெறும் வால் வந்து கிடையாது. இப்போ
ஒட்டகம் மாதிரி தண்ணி வந்து ஒட்டகம் வந்து தனக்கு தேவையான தண்ணியை வந்து மொத்தமா சேர்த்து வச்சு குடிச்சிட்டு அப்புறமேட்டு தேவையானப்ப கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து யூஸ் பண்ற மாதிரி இந்த பல்லிகளுமே வந்து உணவு அதிகமா கிடைக்கிற அன்னைக்கு நல்லா வந்து சாப்பிட்டு அதுல இருக்க சத்து கொழுப்பு சத்து இந்த மாதிரி அதுக்கு தேவையான சத்து எல்லாமே வந்து இந்த வால் பகுதியில தான் வந்து சேர்த்து வச்சுக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ரொம்ப நாள் வந்து சேர்த்து வச்ச அந்த சக்தி எல்லாமே வந்து இந்த வால் பகுதியில தான் இருக்கும். ஸோ என்னைக்காவது ஒரு நாள் எந்த பூச்சி எந்த சாப்பாடுமே வந்து அந்த பல்லிக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த வால்ல இருந்து தான் வந்து அந்த பல்லிக்கு வந்து எனர்ஜி சப்ளை ஆகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதோட ஒட்டுமொத்த எனர்ஜியும் வந்து அதாவது ஒரு சேவிங்ஸ் பேங்க் மாதிரி. ஸோ அந்த பேங்க்ல தான் வந்து அந்த எனர்ஜி எல்லாம் வந்து சேர்த்து வைக்கும். ஸோ அவ்வளோ நாள் சேர்த்து வச்சா அந்த எனர்ஜிலாம் வந்து உடனே வந்து கட் ஆயிடும். ஸோ இதனால வந்து அந்த பல்லி வந்து ரொம்பவே வந்து மெலிஞ்சு போறதுக்கும் அதாவது ரொம்ப நெளிவடைகிறதுக்கும் வந்து வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஸோ பல்லிக்கு வந்து வாழை கட் பண்ணிக்கிறது வந்து பிடிக்கவும் பிடிக்காது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. இந்த பல்லி பத்தி இப்போ ஃபைனலா கடைசியா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த செக்மெண்ட்டுக்கு வந்துட்டோம். அதாவது ஏன் அப்படின்னா இந்த பல்லி ஏன் இப்படி சவுண்டு போடுது அப்படின்றத பத்தி. இந்த பல்லி இப்படி அப்படின்ற மாதிரி சவுண்டு போடல, இது மாதிரியே சிமிலரா இன்னும் 3 வகையான சவுண்டு வந்து போடுவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எந்த மாதிரி அப்படின்னா குலைக்கிற மாதிரி, இன்னும் சில சவுண்ட் எல்லாம் வந்து கிரீப் பண்ற மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் சவுண்டு, இது மொத்தம் 4 வகையான சவுண்டு வந்து போடுவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த மாதிரியான சவுண்ட் வந்து அதுல ஒண்ணுதான் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. இந்த சவுண்ட் எதுக்காகடா போடுது அதை சொல்லி தரடா அப்படின்னு கேக்குறீங்க அப்படின்னா இந்த சவுண்ட் போடுறதுக்கு ஆக்சுவலி நம்ம பேசுறதுக்காக, இது நம்ம பேசுறது வந்து உண்மை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக எந்த பல்லியும் வந்து சவுண்டு போடல. அதுக்கு வந்து இந்த சவுண்டுனால அந்த பல்லிக்கு வந்து சில நன்மைகள்லாம் வந்து இருக்கு. என்ன அப்படின்னா முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம படத்தெல்லாம் வந்து பார்த்துருப்போம், 2 வில்லன்கள் வந்து இருப்பாங்க. இந்த வில்லனுக்கு வந்து இந்த ஏரியா, இந்த வில்லனுக்கு வந்து இந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு வச்சிருப்பாங்க. இந்த ஏரியா தாண்டி இவன் வரக்கூடாது, இந்த கோட்டை தாண்டி இவன் வரக்கூடாது அப்படின்னு சொல்ற மாதிரி சில டீல்ஸ் எல்லாம் வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரியே பல்லிகளுமே வந்து நம்மளோட வீட்டை வந்து பங்கு போட்டு, நீ இங்க இதை தாண்டி நீ வரக்கூடாது, அதை தாண்டி நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரியான சில டீலிங்ஸ்லாம் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அந்த ரீஜியன்ல இப்போ ஒரு பல்லியோட ரீஜியன்ல ஒரு பூச்சி வந்து உட்காருது அப்படின்னா, பல்லிகள் வந்து பூச்சிகள் அந்த மாதிரி விஷயத்தை தானே சாப்பிடும். ஸோ அந்த பூச்சிகள் வந்து உட்காருது அப்படின்னா அந்த ஜோன்ல எந்த பல்லி வந்து ஓனரா இருக்கோ அந்த பல்லி தான் வந்து சாப்பிடணும் அப்படின்லாம் வந்து இருக்கான். அது வேற ஒரு பல்லி வந்து சாப்பிட்றதுக்கு வந்துச்சுன்னா அந்த பல்லியை வந்து வார்ன் பண்றதுக்காக, நீ வந்து இந்த இடத்துல வந்து இருக்காத, ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்றதுக்காக வந்து அந்த சவுண்டை வந்து யூஸ் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அண்ட் தென் இன்னொரு இடத்துலயும் இந்த சவுண்டை வந்து யூஸ் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எந்த மாதிரி இடத்துல அப்படின்னா, ஒரு மேல் பல்லி இருக்கு அப்படின்னா, ஒரு ஆண் பல்லி இருக்கு அப்படின்னா அந்த ஆண் பல்லி வந்து ஒரு பெண் பல்லியை வந்து இம்ப்ரெஸ் பண்றதுக்காக இந்த சவுண்டை வந்து உருவாக்கும், இந்த சவுண்டை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இங்க நான் ஒருத்தர் இருக்கேன் பாரு அப்படின்ற மாதிரி ஒரு அட்டென்ஷனை வந்து கிரியேட் பண்ற மாதிரி அந்த சவுண்டை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இப்படி கத்துறதுக்கான காரணம் நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஒண்ணு சண்டை இந்த ஏரியா, இது ஏன் ஏரியா, உள்ள வராத அப்படின்னு சொல்றதுக்காகவும், இன்னொன்னு பெண் பல்லிகளை வந்து அவங்க அந்த பல்லிகளை வந்து அட்ராக்ஷனை கிரியேட் பண்ணும் அப்படின்றதுக்காகவும் தான் வந்து இந்த பல்லி வந்து சத்தம் போடுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி, ஓகே. இந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் நினைக்கிறேன். அண்ட் தென் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்க எங்கேயாவது படிச்சிருக்கலாம், நீங்க ஏதாவது கேள்விப்பட்டிருக்கலாம். அதை நானும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி வீடியோவா ஷேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அந்த டாபிக் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அதை பத்தி முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா படிச்சுட்டு வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்றேன். அண்ட் தென் இந்த வீடியோ வந்து நீங்க யாருன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து தாராளமா ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபுல் பெர்மிஷன் நான் தரேன். அண்ட் தென் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் தென் பை.